हलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल नम्बर इनकी वीडियो नम्ब आड़ पटक विधेल सूपर वलर् अब पाक इंब तोट चल अभी पाकल इंपें कीर सूपर ने सेम मा ने नईटे पारें चड़ेल अब साजी पे ना वह मुल्ला वह विधपोट ना वर्द ना कुछ वे मरदे कुछ अब मल नर कुछ तपचर कुछ वह चड़ी सा नम्बर कुछ री माती वो पर सूपरान और वलर्ची एल सूपर वा वो नमक डी वो रे कुटक और अंजुड़ी इतना वंदा नम्बर रेडी पड़ी वो पढ़े और मूं इन नालु से ना वो विधपोट रीपोर्टिंग पड़ी वजह अद ना वीडियो काटेंगे से लांग पीन वो रेडिया इन रे नाम परीचिकल पिंजी वलरी वो ना मूणु पिंजीट अगर वह नम्बर मटा नाम वो अरवे पड़ी मीद रे पिंजी में ना वर्टे दिडी अब पड़ते कोटीरची तं वो इंज मा पेजे नईटे को ती ते निकारद तरह नीरमेंदाकूँ पिंजी वो उदर्वपड़े नम्बर तेम कसल तेजा अिंजी उद नम्बर तक अत नल्लिए ना पूकर कुछ इनमो आना वो पूकर सईसा वो सुरसाई अंदर पेसा इले फा पूको नित्य मल वो ना सूपर परिये पूकल को इतना पूकर सईज कमी कतरीका पारें इंबर माती वो पत् ना आगुद ना अद ना का कंपोस्टा पड़ोिया अदल वाले कतरी चीज़ ना रीपोर्टिंग पड़ी वे ना तुटे पारें इतना इन माती वेद अना कलर कतरीका अब नम्बर अयकारी कंपोस्टा मिक्स पड़ी नम्बर से वोचा अभी अड़े वो ना कतरी तक मुझे वह अब पात ना ये रीपोर्टिंग पड़ी वचिकटे इतना फुला नम कतरी तोटमदा कतरीका पतरी नमक का अंदर अरवे कोल पाक ना मा पे आरमचर नम्बर कुछ उना को एपड़ी वलचिड़े पाकल इंपें अल ना सूपर वह पंद पिछड़ी नम्बर सर पंदल अमचना ना सूपर वाल नम्बर ईल उम नम्बर अधिकमारे ना अधिकमेंटेकूड़ा अवेकूँ वो चड़ वो बाधि उन्ाकों नम्बर सिकप लांग बीन नम्बर पड़ी नानू एल अरवड़ों सेता मादी वर पड़ो आशपड़े आना मारे कटें वो डी वह पाता रे कतरीका रेका इप्डे कंटी मोतम वो अरवे पड़ मुड़े अंदर नमक तुटिकल वो कमिया इनकी वो इतना ना लाइब्रेन तक वो विधपोट अब ना सूपर वाली पारें और नालंजु विध वो वाले ना चड़ वो उद அதுல வந்து நான் இப்ப என்ன பண்ணப் போறேன்னா ஒரு ரெண்டு மட்டும் வந்து நான் இப்ப மாத்தி வைக்க போறேன் மண்கலவை வந்து நம்ம சூப்பரான ஒரு மண்கலவை இது இதுல வந்து நான் பழைய மண் கொக்கோ பிட்டு தொழுவரம் வந்து புது செம்மண்ணும் கலந்து இருக்கறேன் இதெல்லாம் போட்டு நல்லா mix பண்ணிட்டு ஒரு 10 டேஸ் கிட்ட அப்படியே வச்சிட்டேன் இப்போ இதுலயே வந்து ஒரு துட்டில வந்து நான் முள்ளங்கி போட்ட விதை அது சரியா வளர்ந்து வந்துச்சு அந்த மழையில வந்து நான் விட்டுட்டேன் சரியா வந்து சரிஞ்சு போச்சு எல்லாமே இப்ப அந்த முள்ளங்கி செடி எல்லாம் பிடிங்க போட்டு அதல வந்து நான் என்ன பண்றேன்ப்பா लाइब्रेन तक वो ना अलग से मेल मण कल मैं कैरी विटेट मण कल विटिटे अलग से तक पर नमक वो ना विधेल वो वांगी ना इतने कड़िया वो फर्स्ट टाइम ना वो लाइब्रेन तक वो वांगीटे अल्डे को तिरपी अदगे ना विडे इमुके तक पाकल इन वो नमुक और मूँ से नम्बर कुटी रेडी पड़े माती वचिकल सूपर और मण कल नम्बर वो तक से पारें ना वो इंब कंपोस्टा पड़ोिया कायी कहबो अद मुड़ी वर कतरीका चड़ी तक वो ना वो रीपोर्टिंग पड़ी वजह पाक नम्बर कायी कंपोस्टा नम्बर पड़ोिया अल्दे वो सब चल मुड़ी वो तक वह अभी मुड़ी वह रे ची पर रीपोर्टिंग पड़ी वे நல்லா வளர்ந்து சூப்பரா இருக்கு இது மாதிரி வந்து நான் வைக்கிற செடி எல்லாமே வந்து ஈடு நிறைய கொடுத்துருக்குது இந்த வெண்டைக்காய் செடி பாருங்க ரீபாட்டிங் பண்ணி வந்து நமக்கு 1 டேஸ் ஆகுது இப்ப நல்லா மழை பெய்யும் நல்லா சரிஞ்சு சாஞ்சு போயிருக்கு அது நம்ம கொஞ்சம் மாத்தி நவுத்தி வச்சிரலாம் இந்த தக்காளி செடி வந்து நான் ரீபாட்டிங் பண்ணி ஒரு 5 டேஸ் ஆகுது அது நல்லா சூப்பரா எல்லாம் வளர்ந்து வருது பாருங்க
ஒரு தொடர்ந்து ஒரு மழை பெஞ்சதுன்னா நமக்கு அந்த செடிகள் எல்லாமே வளர்ச்சி சூப்பராக இருக்கும். இப்போ நான் காலையில் வந்து இந்த இடத்த வீடியோ வாங்கிது, நம்ம சாயந்தரம் வந்து நம்ம வந்து கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு கீரைகளை வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது, அதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து கீரையை வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். சிகப்பு தண்டிக்கிற பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, நம்ம இப்போ வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ அதை கட் பண்ணி தான் எடுக்கிறேன், ஏன்னா வந்து நமக்கு சில செடிகள்லாம் வந்து இன்னும் சின்னதாகவே இருக்குது, நம்ம பிடுங்கி எடுக்கும்போது அது வேர் வந்து பாதிப்படையும். கீரைகள்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது, அப்போ தான் வந்து சின்னதாக இருக்கிறது கூட நல்லா வளர்ந்து போகிறோம், நெக்ஸ்ட்டு அறுவடை நமக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள் இந்த தொட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன தொட்டி தான், இதிலே இவ்வளோ சூப்பரான கீரை நம்ம அறுவடை எடுக்கும்போது இன்னும் வந்து நம்ம கீரை பேக்கில் போட்டால் நல்லா சூப்பரான அறுவடை எடுக்கலாம். பாருங்கள் சிகப்பு தண்டி கீரையும் நான் வந்து இப்போ சிறுகுறையும் வந்து விதை வாங்கிட்டு வந்தேன், சிகப்பு தண்டி கீரை ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நான் அடுத்து வந்து இப்போ நான் வந்து சிறுகீரை வந்து விதை போட போகிறேன். நம்ம கீரைகளை வந்து நம்ம இருக்க இப்போ வளர்ந்து வரும்போதே நம்ம அடுத்தடுத்து நம்ம ரெண்டு தொட்டிகளில் போட்டு வைக்கும்போது நமக்கு ரெகுலராக கீரை நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள் சூப்பரான ஒரு கீரை அறுவடை நமக்கு கிடச்சிருக்குது. நான் நினைக்கிறது நம்ம அறுவடை ஃபுல்லாக வந்து நம்ம கொஞ்சம் ஒரே நாளில் வந்து நிறையா கிடைக்கிற மாதிரி பண்ணணுன்ட்டு, ஆனால் வந்து இங்கே பாருங்கள் இன்றைக்கி காலையில் வந்து நான் வெண்டைக்காய் பறிச்சுட்டு போனேன், இப்போ வந்து கீரை அறுவடை பண்ணுறேன். இதேமாதிரி மாற்றி மாற்றி நான் ஒன்று தான் பண்ண முடியுது, இதனால் ஒரே சமயமாக சேர்த்த மாதிரி வந்து அறுவடை பண்ண முடியல, ஏன்னா அந்தளவுக்கு வந்து நமக்கு இல்லை. இங்கே பாருங்கள் இந்த கீரையும் அடுத்ததுக்கு வந்து நமக்கு சூப்பர் ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு 2-3 டேஸில் நம்ம வந்து இது அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். கீரைகள் மட்டும் நம்ம வந்து இப்போ மழை நாளாக இருந்தாலும் போடலாம், ஆனால் வந்து கொஞ்சம் வந்து டேரெக்டாக வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வைக்கணும், கொஞ்சம் வளர்ந்து வர வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மழையில் வச்சுக்கலாம். வாங்க நம்ம வந்து தண்ணியெலாம் ஊற்றிக்கலாம். இப்போ செடியெலாம் மாற்றி வச்சுட்டேன், தண்ணியெலாம் ஊற்றிட்டு இந்த வீடியோ செய்தோடு நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.